இது ஒரு டேபிள் ஃபேன் ரோட்டார் பார்ட். இந்த ரோட்டர்ல பிக்ஸ் பண்ணிருக்க ஷாஃப்ட் கொஞ்சமா தேஞ்சு போயிருக்கு. அதோட இதுல இருந்த புஷ் ரொம்பவே தேஞ்சு போயிருக்கு. இப்போ ரெண்டு புஷ் நான் உங்களுக்கு விசிபிள் பண்றேன். இதுல புதுசு பழசுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த பழைய புஷ் அந்த ஷாஃப்ட்ல போட்டு காட்டுறேன். எந்த அளவுக்கு லூஸா இருக்கு, எந்த அளவுக்கு தேஞ்சு போய் கேப் இருக்குன்னு பாக்குறீங்களா? அதே சமயம் புது புஷ் நான் இந்த மாதிரி பிக்ஸ் பண்ணி காட்டுறேன். கேப்பே இல்லாம பெர்ஃபெக்ட்டா இருக்கு. இந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல மட்டும்தான் ஃபேன் சூப்பரா ரன் ஆகும். இந்த மாதிரி கேப் இருந்து புஷ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஃபேன் ரன் ஆகாது. சத்தம் மட்டும் தான் வரும். பொதுவா டேபிள் ஃபேன்ல ஹம்மிங் சவுண்ட் மட்டும் வரும், சுத்தவே சுத்தாது. காரணம் இந்த மாதிரி புஷ் ஒனட்டா வரதான். சோ அந்த ஹம்மிங் சவுண்ட் பிரச்சனைக்கு தீர்வு இந்த புஷ் அண்ட் சாஃப்ட் சரி பண்றது தான். சோ இந்த மாதிரி ஃபேன்ஸ்க்கு புஷ் அண்ட் சாஃப்ட் எப்படி மாத்துறது அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன். லிங்க் கீழே கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அதை தொடர்ந்து நம்ம டிஎம்எஸ் எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸ்ல இருந்து கிரைண்டர், மிக்ஸி, ஃபேனுக்கான டூல்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸ் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா மேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டூல்ஸ் மெசேஜ் போடுங்க. நன்றி.